தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எலக்ட்ரிக் கேத்தியில் வந்து நாம் தண்ணியை சுட வைக்கும் பொழுது தண்ணி வந்து ஃபுல்லாக ஹீட் ஆகிருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு எலக்ட்ரிக் கேத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் வந்து கட் ஆகணும், அதாவது சுவிட்ச் வந்து ஓப் ஆகணும். இந்த மாதிரி எங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி ஹீட் ஆகியும் சுவிட்ச் வந்து தானே ஆட்டோமேட்டிக்காக ஓப் ஆகலைன்னு சொன்னால் அந்த பழுதை வந்து நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கொள்வது, அந்த பழுதை தெரிஞ்சுக்கொண்டு நாங்கள் எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கேத்தில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு எலக்ட்ரிக் கேத்தில் வந்து ரிப்பேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாலும் எலக்ட்ரிக் கேத்தில் வந்து ரிப்பேர் பண்ணுற வீடியோ போடும்பொழுதுலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம், இந்த எலக்ட்ரிக் கேத்தில் வந்து நம்மளுக்கு நல்லா தண்ணி கொதித்து சூடாகி ஆவி பறக்குதுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் வந்து கட் ஆகணும், அதாவது சுவிட்ச் வந்து ஓப் ஆகணும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பவர் சுவிட்ச் வந்து கட் ஆகலைன்னு சொன்னால் அந்த பழுதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் சரி செய்யணும்னா இந்த எலக்ட்ரிக் கேத்தில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இதை நீங்கள் வந்து இதில் ஸ்க்ரூ ஆணி 2 கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ ஆணி 2 நீங்கள் பிரித்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் வரும். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ ஆணி போட்டிருப்பாங்க. இந்த ஆணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இதை இந்த மறுபக்கத்தில் எப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு தகடு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சுவிட்சை நாங்கள் ஒன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த தகட்டில் வந்து கனெக்ஷன் ஆகிருக்கு. இந்த தகட்டில் வந்து கனெக்ஷன் ஆகிருக்குது. இப்போ நல்லா தண்ணி கொதித்த உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அந்த ஆவி வந்து வெளியால் வர்றதுக்கு ஒரு வழி வேணும். அதுக்காக என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆவி வந்து போசை அடிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த தகடு வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டியும் முட்டாத மாதிரி சும்மா நார்மலாக தான் இங்கே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நேரம் ஆவி வந்து அடித்த உடனே இந்த சுவிட்ச் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் வந்து கட் ஆகுதுன்னு பாருங்கள். நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நடு சென்டரில் கூரா வந்து ஒரு தடயம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி அமர்த்தி இந்த இடத்துல இந்த தகட்டில் வந்து கனெக்ஷன் ஆகிருக்கு. இப்போ ஆவி வந்து நல்லா தண்ணி ஹீட்டாகி ஆவி அடிக்கிற நேரம் இங்கே வந்து ஒரு ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்கும், ஒரு அழுத்தம் கொடுக்கும். இது அழுத்தம் கொடுக்குற நேரம் இந்த தகடு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அழுத்தம் கொடுக்குன்னு சொன்னால் அந்த ஆவி வந்து இது வழியாக வந்து நம்மளுக்கு மேலால் வர்றதுக்கு முயற்சி பண்ணும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த தகடு வந்து அந்த ஆவி இந்த அழுத்தத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லேசாக நம்மளுக்கு இந்த சுவிட்சை வந்து ஆட்டோமேட்டிக்காக பவரை வந்து இந்த ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சிൻ്റെ தொடர்பை வந்து நம்மளுக்கு கட்டாக்கி கொடுக்குது. இப்போ இது வந்து நல்லா துரு பிடிச்சிருச்சு, அதாவது நல்லா கடல் பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் ஆவி அடித்தோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த சுவிட்சை வந்து ஒன் பண்ணியிருக்கிற சுவிட்சை வந்து மேலே தூக்காது. மேலே தூக்காமல் இருக்குதுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பவர் வந்து கட் ஆகாது. இந்த மாதிரி தான் நண்பர்களே நம்மளுக்கு எலக்ட்ரிக் கேத்தில் வந்து பவர் கட் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசாக ஒரு சுவிட்சை வாங்கிடுங்க. புதுசாக ஒரு சுவிட்சை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுவிட்சை வந்து மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் இந்த பழுதை வந்து அதாவது நம்மளுக்கு நல்லா தண்ணி ஹீட் ஆகினோடனே நம்மளுக்கு ஆவி பறக்கும். ஆவி பறக்கிற நேரம் நம்மளுக்கு வந்து சுவிட்ச் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகணும். அது கட் ஆகாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற தகடு வந்து கன நாள் ஆகிடுச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து துருப்பிடிக்கும். துருப்பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் இந்த சுவிட்ச் வந்து நம்மளுக்கு கட் ஆகாது. இப்போ பாருங்கள், இது புது சுவிட்சு, இதில் வந்து ஒரு அழுத்தம் வருது, சுவிட்சு கட் ஆகுது. தெரியுதா? பாருங்கள், ஒன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சுவிட்சில் வந்து பாருங்கள் சுவிட்சு ஓப் ஆகிருச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எலக்ட்ரிக் கேத்தில் வந்து நல்லா தண்ணி குறைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக பவர் கட் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த சுவிட்சை பாருங்கள். இந்த சுவிட்சை நீங்கள் இதில் கொடுத்துருக்க ஸ்க்ரூ ஆணியை ரிமூவ் பண்ணிவிட்டு கலட்டி பார்க்குறது இது வந்து நல்லா துருப்பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் இந்த தகடை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே தூக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த தகடு வந்து தெரியுதா, இந்த தகடு வந்து மேலே தூக்கப்பட்டிருந்துன்னு சொன்னால் இந்த தகட்டை வந்து கொஞ்சம் கீழே லேசாக அழுத்தி லேசாக வளைச்சி விடுங்க. லேசாக வளைச்சி விட்டாலும் கூட இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் சரி செய்ய முடியும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் கட் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் இதை கலட்டி பாருங்கள். இது துருப்பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் ஃபுல்லாக அந்த சுவிட்சை மாற்றி விடுங்க. இல்லை உங்களுக்கு இது வந்து நல்லா புதுசாகவே இருக்குன்னு சொன்னால் இந்த தகடை வந்து லேசாக வளைச்சி விடுங்க. வளைச்சி விட்டுட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். நல்லா தண்ணி கொதித்த உடனே நம்மளுக்கு ஆவி கொடுக்குற அந்த ப்ரெஷரில் அதாவது அந்த அழுத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு இந்த சுவிட்சு கட் ஆகும். இந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த மாதிரி எலக்ட்ரிக் கேத்தில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் வந்து கட் ஆகலை, சுவிட்ச் வந்து ஓப் ஆகலைன்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த பழுதை வந்து
நீங்கள் எலக்ட்ரிக் கேத்தில் பிரிச்சுட்டு இந்த மாதிரி இந்த சுவிட்சை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழுதை வந்து நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு துருப்பிடிச்சுன்னு சொன்னால் புதுசாக ஒரு சுவிட்சை மாற்றி சரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இல்லை இது நல்லா இருந்துன்னு சொன்னால் இந்த தகட்டை வந்து லேசாக கொஞ்சம் உள்ளுக்கு வளைச்சி விடுங்க. லேசாக வளைச்சி விட்டுட்டு நீங்கள் தண்ணியை வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து சரி செய்ய முடியும். ஒரு எலக்ட்ரிக் கேத்தில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ரிப்பேர் பண்ண தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆல்ற பட்டனை ஓகே கொடுத்தீங்க சொன்னால் நாங்கள் போடுற இந்த மாதிரி எலக்ட்ரிக் கேட்டில் ரிப்பேர் சம்மந்தமான எல்லா வீடியோக்களும் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.